குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி, இருமல், ஜுரம் அந்த மாதிரி இருக்காங்க. உடனே சரி பண்ணுற மாதிரி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வெத்தலை. இந்த வெத்தலையில் 5 மிளகு. நம்ம 5 வயசுக்கு மேலேன்னா 2 வெத்தலை, 5 மிளகு. வெத்தலைக்கு நடுவில் அந்த மிளகை வச்சு நல்லா மடித்து கொஞ்சம் நேரம் வாயில் மென்று அந்த தண்ணியெல்லாம் முழுங்கிட்டிங்கன்னா, அந்த சாரெல்லாம் முழுங்கினா உடனே சளி சரியாயிடும். அந்த தொண்டை கரகரங்கிறது உடனே சரியாயிடும். நிறைய சளி இருமலாக இருந்தால் 20 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த 2 வெத்தலை, 5 மிளகு காலையில் சாயந்தரம் 2 வேளை சாப்பிட்டு பாருங்கள். உடனே அந்த சளி, இருமல், அந்த தொண்டை கரகரங்கிறது எல்லாம் நின்றுடும். 5 வயசுலேருந்து 10 வயசுனா 1 வெத்தலை 2 மிளகு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து 2 மிளகு வச்சு 1 வெத்தலை மடித்து அந்த குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மென்று கொடுங்க. இல்லைன்னா நம்ம சின்ன குட்டி உரலில் இடித்து கூட அப்படியே உருண்டை பிடிச்சி வாயில் வச்சிங்கன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.